ஹே ஹாய், எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி 2 பிரெட் டோஸ்ட் ரெசிபி பற்றி உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். சீஸ் கார்லிக் பிரெட் டோஸ்ட்டுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பட்டர் போட்டு கார்லிக் நல்லா சாட்டே பண்ணி தண்ணி ஊற்றி அதை மேஷ் பண்ணிக்கோங்க. இதான் என் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு பவுல் எடுத்து சாட்டே பண்ண அந்த கார்லிக், பட்டர், சீஸ் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆரிகனோ அண்ட் சில்லி ஃப்ளேக்ஸை ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துலேயுமே சால்ட் நிறையா இருக்கிறனால சால்ட் போட வேண்டாம். வேண்டிய பிரெட் பீசஸில் இது ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி அதை நீங்கள் பேனில் ஒரு சைடாக நீங்கள் குக் பண்ணி எடுத்தால் போதும். சிம்மில் வச்சு நீங்கள் குக் பண்ணால் ஒரு சைடு கிறிஸ்பியாக சூப்பராக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெத்தடில் பன்னீர் ஸ்டஃப்ட் பிரெட் டோஸ்ட் பண்ணுறதுக்கு பன்னீரை ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் அண்ட் சில்லி ஃப்ளேக் போட்டு சாட்டே பண்ணி வச்சுருக்கேன். ஸ்டஃபிங் உள்ள ஆட் பண்ணிவிட்டு அதை நம்ம க்ளோஸ் பண்ணி குக் பண்ணிட்டா ரெடி. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை.